வெல்கம் பேக் டு தமிழ் டிஸ்பிளே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பாம்புகளோட வயிற்றிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட ரொம்ப வித்தியாசமான சில பொருட்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாம்பு ரொம்ப பசியோடு இந்த இடத்துக்கு ஊந்து வந்திருக்கு. பச்சை கலரில் ஒரு பாட்டிலை பார்த்ததும் அது ஏதோ சாப்பிட்றதுக்கான பொருள் அப்படின்னு நினச்சி அது வேகமாக விழுங்கியிருக்கு. விழுங்கின உடனே அந்த பாம்புக்கு தெரிஞ்சிருக்கு இது சாப்பிட்றதுக்கான பொருள் இல்லை, ரொம்ப மோசமான எதையோ விழுங்கிட்டோம் அப்படின்னு நினச்சி அதை வெளியே கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுது. கிட்டத்தட்ட அது நடு வயிறு வரைக்கும் போயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு வயிற்றுல இருந்து வெளியே தள்ளி கொண்டு வந்திருக்கு. இது ஒரு நாகப்பாம்பு. இதை சுத்தி இருக்கிற எல்லாரும் கவனமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாட்டில் முழுசா வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் பாம்பும் சுத்தி இருந்தவங்களுக்கு கூட நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கவனமா அதை பிடிச்சு காட்டுல கொண்டு விட்டு இருக்கிறாங்க. தெரியாம ஊரு பக்கம் நுழைஞ்சதுனால இப்படி பாட்டிலையும் விழுங்கி ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாயிடுச்சு. அடுத்தது விவசாயி ஒருத்தர் அவரோட கோழி பண்ணையில வைக்கிறதுக்காக செராமிக்ல செஞ்ச முட்டையை வாங்கியிருக்கிறாரு. கோழிகள் முட்டையிட வேண்டிய இடத்துல அந்த முட்டையை வச்சுட்டா கோழிகள் இங்கதான் முட்டையிடணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கும் அப்படிங்கிறது அவரோட ஐடியா. கோழிகள் எப்போதும் முட்டையிடுற இடத்துல இந்த முட்டையை கொண்டு வச்சிருக்காரு. இன்னொரு நாள் கோழி பண்ணைக்குள்ள இந்த பாம்பு நுழைஞ்சிருக்கு. வந்த பாம்பு செராமிக் முட்டையை பார்த்ததும் அது ஒரு ஒரிஜினல் முட்டை அப்படின்னு நினைச்சு வேகமா எடுத்து விழுங்கிருக்கு. விவசாயி வந்து பார்க்கும்போது இது எங்கேயும் போக முடியாம அந்த இடத்துல சுருண்டு படுத்திருந்தது. அதோட வயிற்றுல உருண்டையா ஒரு பொருள் இருந்தது. இந்த செராமிக் முட்டையும் காணாம போயிருந்தது. உடனே அவர் அதை தூக்கி ஹாஸ்பிட்டல் சேர்த்து அந்த செராமிக் முட்டையை வெளியே எடுத்திருக்காங்க. அடுத்தது இங்க இந்த பாம்பு கொஞ்சம் கூட யோசிக்காம வீட்டுல தலை துவட்டிட்டு பெட்ல போட்டிருந்த டவலை தூக்கி விழுங்கிருக்கு. வயிற்றுல ஏதோ வித்தியாசமா இருந்திருக்கு. இந்த பாம்பு உருண்டு உருண்டு வந்திருக்கு. உடனே இதோட ஓனர் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வந்திருக்கிறாரு. செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அதோட வயிற்றுல ஒரு பெரிய டவலே இருக்குதுன்னு. டவலை இழுத்து வெளியே கொண்டு வந்து பாம்போட உயிரை காப்பாத்தி இருக்கிறாங்க. இந்த டவல் பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லா இருந்ததுனால நல்லா டேஸ்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சு விழுங்கிருக்கும் போல. அடுத்ததான் முள்ளம்பன்றி கிட்ட வம்பு வச்சுக்கிட்ட ஒரு பாம்போட நிலைமையை தான் பாக்குறோம். குடுகுடுன்னு ஒரு முள்ளம்பன்றி ஓடுறத பார்த்ததும் இந்த பாம்பு அதை ஃபாலோ பண்ணி ஓடி வந்திருக்கு. முள்ளம்பன்றி திரும்பி என்ன தொட்டா நீ கெட்ட அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்கு. உண்மைதான், முள்ளம்பன்றியை பிடிக்கிறதுக்காக சிறுத்தையோ சிங்கமோ போனா கூட ரொம்ப கஷ்டப்படுமா. அதோட முள்ளு நறுக்கு நறுக்குன்னு குத்துறதுனால எந்த விலங்கு பிடிக்குதோ அதோட உடம்பு தான் காயமாகும். முள்ளம்பன்றியை தொட்டா கடைசியில இப்படிதான் உடம்பெல்லாம் முள்ளு குத்தி நிற்கும். அடுத்ததான் இங்க இந்த பாம்பு ரொம்ப வித்தியாசமா வீட்டுல இருந்த டெடி பியரை தூக்கி விழுங்கிருக்கு. ரொம்ப பசியில அதை ஒரு பூனை அப்படின்னு நினைச்சு விழுங்கிடுச்சு போல. ஹாஸ்பிட்டலுக்கு வேகமா கொண்டு போய் பொம்மை டெடி பியரை வெளியே தூக்கி இதை காப்பாத்தி இருக்கிறாங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்திருக்கு. பார்த்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க. அடுத்ததாக விளையாடுறதுக்காக யூஸ் பண்ணுற பந்து விழுங்கின ஒரு பாம்பை தான் பார்க்குறோம். பாம்புகள் கிட்ட இருக்கிற ஒரு பழக்கம் பறவைகள் மற்ற உயிரினங்களோட கூட்டுக்குள்ள நுழைஞ்சு அங்கே இருக்கிற முட்டைகளை எடுத்து சாப்பிட்றது. யாரோ விளையாடிட்டு போட்ட பந்து புதருக்குள்ள கிடந்திருக்கு. வெள்ளை கலரில் இதை பார்த்ததும் முட்டை அப்படின்னு நினச்சி வேகமாக விழுங்கிருக்கு. எக்ஸ்ரே பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அது கோல்ஃப் விளையாடுறதுக்கான பந்து. கரெக்டாக பந்து இருந்த இடத்துல சின்னதாக ஒரு சர்ஜரி பண்ணி பாம்போட உயிரை காப்பாற்றி எடுத்திருக்கிறாங்க. இப்போ உயிர் பிழைச்ச பாம்பையும் காட்டுறாங்க. இது வழியா தான் பந்து வெளியே எடுத்திருக்கிறாங்க. அடுத்ததா பிரேசில்ல காட்டு பகுதிக்கு பக்கத்துல தண்ணி கடியில பதுங்கி இருந்த அனகோண்டா தண்ணி குடிக்கிறதுக்காக வந்த மாட்டை அப்படியே பிடிச்சு விழுங்கிருக்கு. ஒரு மாடை அனகோண்டாவால விழுங்க முடியுமா? ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. இது ரொம்ப பெரிய சைஸ்ல இருக்கிற அனகோண்டா, அதனால காலை பிடிச்சி இழுத்து அப்படியே சுருட்டி இருக்கு. ஆனா மாட்டுக்கு 2 பெரிய கொம்பு இருந்ததுனால இதை எப்படி விழுங்குறது அப்படின்னு தெரியாம தான் தவிச்சிட்டு இருந்திருக்கு. மாடு ஏற்கனவே இறந்து போச்சு. இதை பார்த்தவங்க பாம்பு கிட்ட இருந்து மாடை வெளியே எடுத்து பாம்போட உயிரை காப்பாத்தி இருக்கிறாங்க. அடுத்தது இங்க இந்த பாம்பு ரொம்ப வித்தியாசமா வீட்டுல இருக்கிற லைட் பல்பை விழுங்கிருக்கு. வீட்டுல இருந்த 2 பல்ப் எரியாததுனால அதை தூக்கி வீட்டு பின்னாடி போட்டிருக்கிறாங்க. வீட்டு பின்பக்க தோட்டத்துல நுழைஞ்ச பாம்பு அந்த இடத்துல நிறைய கோழிகள் நிக்கிறத பார்த்துருக்கு. வெள்ளை கலர்ல 2 பல்ப் கிடக்கிறதையும் பார்த்துருக்கு. இதை பார்த்துதான் அது கோழிகளோட முட்டை அப்படின்னு நினைச்சு வேகமா விழுங்கிருக்கு. அதை விழுங்குறது ரொம்ப வித்தியாசமா இருந்ததுனால பாம்பால எங்கேயும் நகர முடியாம அந்த இடத்துல சுருண்டு படுத்திருக்கு. வீட்டோட ஓனர் பின்பக்கம் வந்து பார்க்கும்போது இது முட்டையை விழுங்கல அப்படிங்கறத கண்டுபிடிச்சு உடனே பாம்பு தூக்கி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கிறாரு. அங்க செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது இது 2 பல்பை விழுங்கி இருக்கிறது. இதே மாதிரி இந்த வீட்டு கிச்சன்ல ஒரு மலைப்பாம்பு நுழைஞ்சு சுருண்டு படுத்திருந்திருக்கு. அதோட வயிறு ரொம்ப பெருசா இருந்திருக்கு. அப்ப அது ஏதோ விழுங்கி இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வீட்டு ஓனர் இந்த வீட்டு பூனையை தேடி பார்க்கும்போது அது காணவே இல்லை. நம்ம ரொம்ப செல்லமா வளர்த்த நம்மளோட பூனையை தான் விழுங்கி இருக்கு அப்படின்னு நினைச்சு அவங்க ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. பாம்பை வீட்டு கொண்டு போறதுக்கான டீமும் வந்திருக்காங்க. இது ரொம்ப நீளமான பாம்பு. இந்த வீட்டு ஓனர் என்னோட பூனையை எனக்கு கண்டிப்பா பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொன்னதுனால இந்த டீம் ஒன்னா சேர்ந்து பாம்பு வயிற்றுல இருந்து பூனையை வெளியே தள்ளுறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. நினைச்ச மாதிரியே பாம்பு கொஞ்சம் கொஞ்சமா அதோட வயிற்றுல இருந்து அந்த பூனையை வெளியே தள்ள ஆரம்பிச்சிருக்கு. ஆனா அந்த பூனை ஏற்கனவே இறந்து போச்சு. இது வீட்டில் வளர்க்குற பார்க்கறதுக்கு நல்ல கொழு கொழுன்னு பெருசாக இருக்கிற ஒரு பூனை. கடைசியில் பூனையை ஒப்படைச்சிட்டு பாம்பை மட்டும் கொண்டு போயிருக்கிறாங்க. இதுதான் அந்த பூனை. ஒரு நிமிஷத்துல அந்த பாம்புக்கு இரையாயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் சிங்கத்தை விழுங்குற ஒரு மலைப்பாம்பை தான் பார்க்குறோம். நம்பவே முடியாத விஷயம் தான். சிங்கங்களுக்கு இந்த மலைப்பாம்பை எதிர்க்கிறது ரொம்ப ஈஸியான வேலை. சிங்கம் ரொம்ப வலிமையானது, ரொம்ப துடிப்பானது. அதனால இதுகிட்ட மாட்டவே மாட்டாது.
90% சிங்கங்கள் ரொம்ப ஈஸியாக தப்பிச்சிரும். ஆனால் ரொம்ப அரிதாக சில நேரங்களில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சிங்கம் ரொம்ப பலகீனமாக இருந்திருக்கும். அது ரொம்ப நோய்வாய்ப்பட்டு தள்ளாடி நடந்து போகிற நிலைமையில இருக்கும்போது தான் இந்த மலைப்பாம்பு சிங்கங்களை பிடிக்குது. இது காட்டில் எப்போவாவது ஒரு தடவை நடக்கிற ரொம்ப அரிதான நிகழ்வு தான். அந்த வகையில் ஒரு முழு சிங்கத்தை விழுங்குறதுக்கு இந்த பாம்பு முயற்சி பண்ணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக பாம்புகளோட வயிற்றுலேருந்து கண்டெடுக்கப்பட்ட ரொம்ப வித்தியாசமான பொருட்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.